ஹாய் எவ்ரிவன். டுடே சாம்சங்கோட நியூ ஃபீச்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சாம்சங் ரிப்பேர் மோட் அப்படின்னு ஒரு நியூ ஃபீச்சரை எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இது ஒரு ப்ரைவசி மோடு. இந்த ஃபீச்சர் நம்ம மொபைலை ரிப்பேருக்கு கொடுக்கும்போது யூஸ் ஆகும். நம்ம மொபைலை ரிப்பேருக்கு கொடுக்கும்போது நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்லாம் மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. பட் இந்த ஃபீச்சரை யூஸ் பண்ணி உங்கள் மொபைலில் லிமிட்டெட் ஆக்சஸ் மட்டும் ஆகுற மாதிரி பண்ண முடியும். இது மூலமாக உங்களோட பர்சனல் டேட்டா சேஃபாக இருக்கும். இந்த ரிப்பேர் மோட் ஃபீச்சரை டிவைஸ் செட்டிங்ஸில் பேட்ரி அண்ட் டிவைஸ் கேர் செக்ஷனில் போய் ஆன் பண்ணலாம். இது பில்டின் ஆப்ஸ் மட்டும் ஆக்சஸ் ஆகுற மாதிரி மாற்றும். ஸோ டெக்னீஷியனால் வேறு எதையும் ஆக்சஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிப்பேர் மோடை யூசர்ஸால் மட்டும்தான் ஆன் பண்ண முடியும். சாம்சங் இந்த ஃபீச்சரை கேலக்ஸி S21 சீரீஸில் ரோல் அவுட் பண்ண போகிறாங்க. பட் இந்த ஃபீச்சர் அதர் கண்ட்ரீஸ் அண்ட் அதர் மாடல்ஸில்